Hi friends, welcome to our channel Biology NEET. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா அனிமல் கிங்டத்தோட பேசிஸ் ஆஃப் கிளாசிஃபிகேஷன். ஓகே, அதோட என்ன கேரக்டர்ஸ்லாம் அவங்க கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு டோட்டலா இது எத்தனை டோட்டலா 11 ஃபைலம் உண்டு. இந்த 11 ஃபைலத்துல இவங்க என்னென்ன ஃபைலத்துல ஆட் அப் ஆயிருக்காங்க அதுதான் பத்தி பார்க்க போறோம். கண்டிப்பா இது வந்து இதுல இருந்து நம்ம நீட் கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, இது 11th NCERTல பேஜ் நம்பர் 47ல இருந்து 49குள்ள இந்த 3 பேஜஸ்க்குள்ள இவ்வளோ இன்ஃபர்மேஷனும் இது கவர் ஆயிடும். இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இந்த 11 ஃபைல நான் ஏற்கனவே நம்மளுக்கு இன்னொரு நம்ம வீடியோல போட்டிருக்கோம் இது எப்படி ஞாபகம் வைக்கணும்னுட்டு. பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட என்ன ஒருக்கா சொல்றேன். போனா யாரு? போரிஃபரா. எங்க போறோம்? சிக்கு போறோம். ஓகே, அப்ப சினா சீலண்டிரேட்டா. இப்போ சிக்கு போன பிறகு நம்ம டீ வாங்கி குடிக்கிறோம். ஸோ டீனோஃபோரா. டீ வாங்கி குடிச்சோன்னா நம்ம பிளாட் ஆயிடுறோம். ஓகே, அதுனா பிளாட்டிகல் மீந்தஸ். பிளாட் ஆனோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம அம்மாவை கூப்பிடுறோம். அம்மாவோட பெயர் யாரு? ஆஸ்க். அப்போ ஆஸ்கல் மீந்தஸ். அம்மாவை கூப்பிட்டு முடிச்சோம்னா அண்ணாவை கூப்பிடுறோம். ANN. அப்போ என்னது? அனலிடா. அண்ணாவை கூப்பிட்டு முடிச்சோம்னா அக்காவை கூப்பிடுறோம். அக்கா ஆத்திரப்பட்டு ஓடி வராங்க. ஸோ ஆத்ரோபோடா. ஸோ இவங்க 3 பேர்கிட்டையும் ஃபர்ஸ்ட் மில்க் கேட்கிறோம். மில்க் M ஃபார் என்னது? முல்லஸ்கா. மில்க் சாப்பிட்டு முடிச்ச உடனே எக் ஃபார் என்னது? எக்கினோடர்மேட்டா. எக் சாப்பிட்டு முடிச்ச உடனே நம்ம சிக்கன் கொண்டு வர முடியல. ஸோ H வந்து ஹென். ஓகே, ஹென் வந்து யாரு? ஹெமிகார்டேட்டா. அட்லாஸ்ட் எல்லாம் சேர்த்து கொண்டு வாமா என்னது? கார்டேட்டா. ஸோ இந்த ஒரு வேர்டிங், இந்த ஒரு அந்த ஒரு சின்ன க்ளூ வச்சு எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த பர்டிகுலர் கேட்டகரியில நம்ம என்னது ரிமெம்பர் பண்ணிக்கலாம். ஓகேயா? இனி அடுத்தது பாத்தீங்கன்னா இது கரெக்டா தெரிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து கிளாசிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கேரக்டர் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா லெவல்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன். இப்போ ஆல் அனிமல்ஸ் தட் பிலாங்ஸ் டு என்னது? அனிமல் கிங்டம். ஓகே, ஸோ இந்த அனிமல்ஸ ஒரு 4 கேரக்டர் வச்சு கிளாசிஃபை பண்ணிருக்காங்க அண்டர் என்னது? லெவல்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன். ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா செல்லுலார் லெவல். ஓகே, செல்லுலார் லெவல்னா அதோட பாடி பார்ட் செல்ஸால மட்டும் தான் ஆயிருக்கும். ஸோ செல்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன ஃபார்ம் ஆகும்? டிஷ்யூ. Tissues are joined to form another organ. Organs are joined together to form organ system. Okay, இந்த pattern உங்களுக்கு தெரியும். ஓகே, அப்ப செல்லுலார் லெவல் இந்த 11 ஃபைலத்திலையும் செல்லுலார் லெவல்ல இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா that one is போரிஃபெரா. போஸ் அங்க எங்க குட்டி குட்டி போரா இருக்கும். ஒவ்வொரு இடத்துல என்னது? செல்ஸ் அங்க எங்கேயுமா என்னதான் இருக்கும்? அரேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ இதுதான் என்னது? செல்லுலார் லெவல் வந்து கேட்டாங்கன்னா ஃபைலம் போரிஃபெரா. அடுத்தது டிஷ்யூ. செல்ஸ் ஆர் சிமிலர் கைண்ட் ஆஃப் செல்ஸ் ஆர் ஜாயின் டுகெதர் டு ஃபார்ம் என்னது? டிஷ்யூஸ். இந்த டிஷ்யூஸ்ல நம்மளுக்கு 2 ஃபைலம் இருக்காங்க. அது என்ன பண்ணா சிசின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ டிஷ்யூஸ்னா சிசி. அவங்க யாரு? சி ஃபார் சீலண்டிரேட்டா. என்னது? டீனோஃபோரா. அதுக்கு அடுத்தது ஆர்கன். ஓகே, ஆர்கன்னா ஒரு பர்டிகுலர் ஹார்ட் மட்டும் இருந்ததுன்னா அது என்னது? ஒரு ஆர்கன். ஓகே, இப்போ ஆர்கன் லெவலும் ஆர்கன் சிஸ்டம் லெவலும் இவ்வளவு ஃபைலத்துல ஒரே ஒரு ஆள் கிட்ட சேர்ந்து ஆட் அப் ஆயிருக்காங்க. ஸோ இது நீட் கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. ஆர்கனும் இருக்கும், ஆர்கன் சிஸ்டமும் டெவலப் ஆயிருக்கும். அது யாருன்னா யாரும் இல்லை, நம்மளுக்கு பிளாட்டி ஹெல்மின்தஸ். ஓகே, அடுத்தது என்னன்னா ஆர்கன் சிஸ்டம். ஆர்கன்னா ஒரு பர்டிகுலர், ஃபார் எக்ஸாம்பிள் ஹார்ட் மட்டும்தான் ஆர்கன். இப்போ வந்து சிஸ்டம், இது ஏன் சிஸ்டத்துக்கு கீழே கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் எடுத்துக்கோமே. இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்துல பாருங்க, பக்கல் கேவிட்டில இருந்து ஆரம்பிச்சு ஏனஸ் வரை இருக்கக்கூடிய ஒரு பார்ட். இந்த பார்ட்ல நார்மலா ஒரு என்னது சலைவரி கிளான்ஸ், நார்மலா ஸ்டொமக் அது மட்டும் இன்வால்வ் ஆகல. இதுல வந்து கிளான்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கும், எக்ஸோக்ரைன் கிளான்ஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதுக்கப்புறம் நிறைய ஆசிட்ஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ இப்படி இந்த நிறைய இப்போ ஒரு ஆர்கனும் அது ரிலேட்டடான மற்ற காம்போனன்ட்ஸும் சேர்ந்து இது ஃபார்ம் ஒரு ஒர்க்கை பண்றதுனால இதுக்கு பேர ஆர்கன் சிஸ்டமா என்ன செய்துச்சு? மாறுச்சு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆர்கன் சிஸ்டம் எதுல இருந்து எது வர? நம்ம பிளாட்டிஹெல்மின்தஸ் வர பார்த்தாச்சு. ஸோ ஆஸ்கெல்மின்தஸ்ல இருந்து கார்டேட்டா வர நம்மளுக்கு இருக்கக்கூடியது யாரு? ஆர்கன் சிஸ்டம் லெவல். ஸோ இந்த மறந்துடாதுங்க, இந்த கேட்டகரைசேஷன் எந்த ஃபைலத்துல இருக்குது அது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ நீங்க வந்து இந்த லெவல் படிக்கும் போது இவங்க எந்த கேட்டகரிக்குள்ள இருக்காங்க ஸோ அதையும் சேர்த்து படிச்சுட்டோம்னா நம்மளுக்கு நீட்டுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா சிமெட்ரி. சிமெட்ரினா ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் ஆஃப் த பாடி. அது சிம்பிளா சொல்லலாம். when we cut the என்னது பாடி at particular plane, ஏதாவது ஒரு பிளேன்ல கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈக்குவல் பார்ட்ஸ் கிடைச்சுன்னா that one is symmetry.
இதுல asymmetryனா absence of symmetry. எப்படிதான் கட் பண்ணாலும் நம்மளுக்கு என்ன கிடைக்காது, ஈக்குவல் பார்ட்ஸ் கிடைக்காது. சோ அதை யார் சொல்லலாம், போரிஃபெரானே சொல்லலாம். இதுல நம்மளுக்கு ஒரு ட்ரிக்கி கொஸ்டின் கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. நீட்டுக்கு இது வெரி இம்பார்ட்டன்ட். இந்த போரிஃபெரால மோஸ்ட் ஆஃப் த மெம்பர்ஸ் வந்து யாரு, asymmetry. ஆனா நம்மளுக்கு NCERT புக்ல இந்த அனிமல் கிங்டம் சாப்டர்ல லாஸ்ட்ல ஒரு டேப்லர் காலம் கொடுத்திருப்பாங்க. அதுல இதோட சிமெட்ரின்னு கேட்டாங்கன்னா வேரியஸ்னு கொடுத்திருப்பாங்க. ஏன்னா இதுல நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த மெம்பர்ஸ்ல மோஸ்ட்லி ஏசிமெட்ரியா இருந்தாலும் இதுல ரேடியலும் இருக்காங்க, பைலேட்டரலும் இருக்காங்க. ஸோ அதனால இதுக்கு வேரியஸ்னையும் இன்டிமேட் பண்ணிருப்பாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்னன்னா ரேடியல் சிமெட்ரினா ஜஸ்ட் இங்க நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஆர்கானிசத்துல ஒரு பிளேன், ஏதாவது ஒரு பிளேன் வந்து கட் பண்ணுது. ஓகேயா, இந்த கட் பண்ணக்கூடிய பிளேன் கரெக்டா இந்த சென்ட்ரல் ஆக்சஸ் வழியா கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈக்குவல் பார்ட்ஸ் கிடைச்சுன்னா தட் ஒன் இஸ் என்னது, ரேடியல் சிமெட்ரி. ஆர் ஃபார் என்னது, ரவுண்ட். ஓகே, ஒரு ரவுண்டா இருந்ததுன்னா அதுக்கு கண்டிப்பா என்னது, சென்ட்ரல் ஆக்சிஸ் இருக்கும்ல. சோ எனி பிளேன் which pass through the central axis which can cut the organism into two equal parts. இப்போ உங்களுக்கு பாருங்க, இப்ப எல்லாம் இதுல ஈக்குவல் பார்ட்ஸ் கிடைச்சிருக்கும். பட் இப்ப இந்த பிளேன் வந்து இந்த சைட்ல கிராஸ் ஆகுது, இது வந்து சென்ட்ரல் ஆக்சிஸ்ல கிராஸ் ஆகல. சோ நம்மளுக்கு என்ன கிடைக்காது, ஈக்குவல் பார்ட்ஸ் கிடைக்காது. சோ இப்போ உங்களுக்கு ரேடியல் சிமெட்ரினா மறந்துடாதீங்க, சென்ட்ரல் ஆக்சிஸ் வழியா கண்டிப்பா இது என்னதாகணும், கட் பண்ணிருக்கணும். ஓகே, இதுல ஞாபகம் வச்சுக்கிறது, இது என்னென்ன ஃபைலத்துல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா CCE. ஓகே, சிலண்டிரேட்டா, டினோஃபோரா, இன்னொன்னு எக்கினோடெர்மேட்டா. இப்போ இது நேக் கொஸ்டின் பாருங்க. இந்த எக்கினோடெர்மேட்டால என்னது, ரேடியல் சிமெட்ரியும் இருக்காங்க, அதே நேரம் பைலேட்டரல் சிமெட்ரியும் இருக்காங்க. இதுல when it is in larval ஸ்டேஜ்ல இருக்கும்போது இதுல உள்ள சிமெட்ரி என்ன சிமெட்ரினா பைலேட்டரல் சிமெட்ரி. அதுவே அடல்ட்டா மாறும்போது இதுல இருக்கக்கூடிய சிமெட்ரி ரேடியல் சிமெட்ரி. ஓகே, இது வந்து நீட் பாயிண்ட் ஆஃப் கொஸ்டின். ஓகே, அப்போ ரேடியல் சிமெட்ரினா மொத்தம் 11 ஃபைலத்துல 3 பேர் தான். அது என்னது, சிலண்டிரேட்டா, டினோஃபோரா, இன்னொன்னு எக்கினோடெர்மேட்டா. Echinodermata especially that adult. Okay, the next one is bilateral symmetry. Bilateral symmetry na ஒண்ணும் இல்ல, when the plane that pass through the vertical, ஒரு vertical lineல cross பண்ணும்போது நமக்கு two equal parts கிடைக்கும். பாருங்க, right side is equal to the left side. Okay, இதுதான் என்னது, bilateral symmetry. இந்த bilateral symmetry யாருக்கிட்ட எல்லாம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, palm height C, palm tree அப்படின்னு அந்த எல் வராது. ஸோ palm height C, இதுல Pன்னு சொல்றது யாரு, இங்க இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிளாட்டிஹெல்மின்தஸ், ஆஸ்கெல்மின்தஸ், அன்னலிடா, ஆர்த்ரோபோடா, மொல்லஸ்கா. ஸோ palm, எக்கினோடெர்மேட்டா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடல்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடியது என்ன சிமெட்ரி, ரேடியல் சிமெட்ரி. ஸோ ஹெமிகார்டேட்டா, கார்டேட்டா, இவங்க எல்லாம் சேர்ந்து பைலேட்டரல் சிமெட்ரி. ஸோ நாளைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதே இதுல இன்னைக்கு நம்ம லெவல்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன் ஆஃப் சிமெட்ரி பார்த்திருக்கோம். நாளைக்கு சீலம், அதாவது பாடி கேவிட்டி வந்து எதுல எல்லாம் இல்ல பாடி கேவிட்டி இருக்கு அதை பத்தி பார்க்கலாம். பிறகு வந்து ஓப்பன் சர்க்குலேட்டரி சிஸ்டம் இதுல இருக்கு, க்ளோஸ்ட் சர்க்குலேட்டரி சிஸ்டம், இதெல்லாம் இன்னொரு டாபிக் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Until then, bye from Dr. D. Usha. Thank you so much.